டாக்டர்ஸ் நேரம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். வயிறு எரிச்சல், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், இதனால நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய தொந்தரவுகள் சில நேரம் வெறும் செரிமான மண்டலத்தை மட்டும் பாதிக்கிறது இல்லை, நம்முடைய தொண்டல் குரல் வளைய பாதிக்கிறத பார்க்கும். வறட்டு இருமல், பகல் முழுவதும் வேலை செய்து இரவு ஓய்வெடுக்கலான்னு போகும்போது ஏற்படுகின்ற நெஞ்சு எரிச்சலும் வறட்டு இருமலும் நம்மை பாடாய் படுத்தி விடுவதை பார்க்கிறோம் இல்லையா? தொண்டை கட்டு நீங்க என்ன செய்யணும்? இருமல் நீங்க என்ன செய்யணும்? குடற்புண் நீங்க என்ன செய்யணும்? இந்த குடற்புண்ணால் ஏற்படுகின்ற அதீதமாக தொண்டை கட்டு நீங்க என்ன செய்யணும்? அதுக்குதான் தொண்டை கட்டு நீங்க கஷாயம் அப்படிங்கிறதை பற்றி இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். தொண்டை கட்டு நீங்க கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: உலர்ந்த மாதுளை மொட்டு, சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம், உலர்ந்த திராட்சை, தனியா மற்றும் பனங்கற்கண்டு. வாங்க இப்போ எப்படி தொண்டை கட்டு நீங்க கஷாயம் செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் 300 மில்லியை நான் சேர்க்கிறேன். பொதுவா நம்மில் நிறைய பேருக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படும் போது ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு உணவு வெளியில சாப்பிட்றோம், ஒரு விருந்துக்கு போறோம், சாப்பிட்றோம்னா இந்த அப்படியே எடுத்தரிச்சு வர்றதுன்னு சொல்லி இந்த அமிலங்கள் அப்படியே மேல வரதை பார்க்க முடியும். இந்த மேல வரக்கூடிய இந்த அமிலங்கள் இந்த தொண்டையில ஒரு கேட்ச் கொடுத்ததுன்னா போதும், அடுத்த நாள் நமக்கு குரல் போயிடும். நம்முடைய வேலை ஒரு ஆசிரியராகவோ அல்லது ரொம்ப உறக்க பேசக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கோம்னா என்ன ஆகும்? நமக்கு திரும்ப திரும்ப இருமலும் சளியும் வந்து கொண்டே இருக்கும். அதுவும் குறிப்பா ஓய்வெடுக்கக்கூடிய நேரங்கள்ல மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குறத பார்ப்போம். அதற்கு இது ஒரு சிறந்த மருந்து. உலர்ந்த மாதுளை மொட்டு, சுக்கு, சித்தரத்தை சூரணம், உலர்ந்த திராட்சை, அதிமதுரம், கடைசியாக தனியா, பனங்கற்கண்டு. இதை போட்டு கொதிக்க வைக்கலாம், அல்லது நமக்கு எல்லாம் முடிச்ச பிறகு கஷாயத்தை எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப அழகா நல்ல சுவையா இருக்கும். எல்லாரும் பொதுவாக அந்த கஷாயம்னாலே ஒரு கசப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும்னு நினைப்போம். ஆனா அந்த திராட்சையும் பனங்கற்கண்டும் சேர்றதுனால உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அமிலமாக இருக்கக்கூடிய பித்தத்தை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்களுக்கும், பித்தப்பை வீங்கி இருக்கக்கூடிய நிலையில் ஏற்படுகின்ற சிரமங்களுக்கும், பித்தப்பையில் இருக்கக்கூடிய அமிலங்கள் உடலை விட்டு வெளியேறுகின்ற நிலைக்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாகவே இதை பார்க்கலாம். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இந்த குரல் வளை பாதிப்பு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடியது. இன்னும் நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அடிக்கடி குரல் வளை பாதிப்பினால் இருக்கக்கூடிய பெண்கள் தொலைபேசியில் பேசும்போது சார் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு உடனே ஒரு கோபம் வரும். நான் சார் பேசல, நான் மேடம் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 1-2 முறை இல்லை, அடிக்கடி இது ஏற்படும் போது நமக்கு மன வருத்தத்தை உருவாக்கும். இதே நிலை ஆண்களுக்கு ஏற்படும். சில நேரங்கள்ல அடிக்கடி ஏற்படுகின்ற தொண்டை கட்டினால் குரல் ஆண் குரலாக இருப்பது பெண் குரலாக மாறி போகும். அப்ப பெண் குரலாக மாறும்போது நமக்கு என்ன ஆகும்? அதுவும் நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தி விடுவதை பார்ப்போம். அந்த மாதிரி ஏற்படுகின்ற சிரமத்தை நீக்க, தொண்டைக்கட்டு சார்ந்த சிரமத்தை போக்க, வயிறு எரிச்சல், வயிறு புண், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதீத அமிலத்தன்மையால் ஏற்படுகின்ற குடல் மற்றும் வயிறு சார்ந்த சிரமங்களை மாற்ற நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றுதான் இந்த தொண்டை கட்டு நீங்க கஷாயம் தயாராகிவிட்டது. பெரிய மருந்து. இன்னைக்கு நம்ம வீட்டுல யாராவது ட்ரை காஃப்ல சஃபர் ஆயிட்டு இருக்காங்களா, உடனே இந்த கஷாயத்தை போட்டு ஒரு கிளாஸ் கொடுங்க. இன்னைக்கு ராத்திரி தூங்கும் போது பாருங்க, இருமல் குறைஞ்சிருக்கும். தொண்டைக்கட்டு நீங்க கஷாயம், இதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக பார்ப்போமா? பொதுவா நம்ம எல்லாருக்குமே வயிற்றில் ஏற்படுகின்ற அமிலத்தன்மை, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆரம்ப காலத்துல வெறும் வயிறு சார்ந்த ஒரு உபாதையாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அது அதிகமாகும் போது, இன்றைக்கெல்லாம் நம்ம மருந்து மட்டும்தான் தீர்வுன்னு வெறும் மருந்தை மட்டும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது என்ன ஆகும்?
இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வயிறிலிருந்து உணவு குழல், உணவு குழலிலிருந்து நெஞ்சு, நெஞ்சிலிருந்து தொண்டைக்கு வந்துடுறத பார்க்கிறோம். அப்ப இந்த தொண்டைக்கு அது வரும்போது என்ன ஆகும்? 4 வார்த்தை பேசினா கூட குத்தி குத்தி இருமல் வர ஆரம்பிக்கும். ஆசிட் ரீஃப்ளெக்ஸ்னால வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தால், வயிற்றில் இருக்கக்கூடிய வறட்சியால், உணவு குழலில் ஏற்படுகின்ற அமிலத்தால், உணவு குழலில் ஏற்படுகின்ற புண்களால் ஏற்படுகின்ற வறட்டு இருமல் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய நோய்கள், மனிதனை சிதைக்கின்ற நோய்கள்ல ஒன்றாக பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் முடிச்சு ராத்திரி நிம்மதியா படுக்கலான்னு அப்படி படுத்தோம்னா தலையை அப்படி சாய்ச்ச உடனே ஒரு இருமல் வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் லேசா 1, 2ன்னு வரும். கொஞ்ச நேரம் ஆன பிறகு கொஞ்சம் அதிகமாகும். அப்புறம் எழுந்து உட்காந்து இருமி உள்ள இருக்கக்கூடிய சளியோ கோழையோ ஏதோ வெளியில வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் வெந்நீர் குடிச்சு படுப்போம். திருப்பி 1/2 மணி நேரம் கழிச்சு இதே பிரச்சனை, திருப்பி 1/2 மணி நேரம் கழிச்சு இதே பிரச்சனை. கடையில் கிடைக்கக்கூடிய எல்லா வகையான இருமல் டானிக்கு, சத்து டானிக்கு, வயிறு புண்ணை ஆற்றக்கூடிய சிறப்பு மருத்துவர்களுடைய சிகிச்சை எது இருந்தாலும் எனக்கு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமம். இன்றைக்கு ஆசிரியர்களும் என்னை போன்ற மருத்துவர்களும் கூட அதிகமாக பாதிக்கப்படுகின்ற ஒரு விஷயம் எதுனா தொண்டைக்கட்டு தான். என்ன செய்தாலுமே இந்த தொண்டைக்கட்டு என்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சிரமம் இருக்கு இல்லையா? இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சிரமம். ஆசிரியர்கள், காவல்துறையில் இருப்பவர்கள், ஏன் இன்றைக்கு கணினி துறையில் ஐடியில வேலை பார்க்கவங்க கூட அவங்களோட கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிலருக்கு சில நேரங்கள்ல அதிக நேரம் பேச வேண்டிய ஒரு நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழல் வரும்போது அவங்க பேச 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 அவங்களுடைய தொண்டை பகுதி பாதிக்கப்பட்டு வோக்கல் கார்ட் சார்ந்த இன்ஃப்ளமேஷன் வந்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அந்த மாதிரி ஏற்படக்கூடிய தொண்டைக்கட்டு, அடிக்கடி ஏற்படுகின்ற தொண்டைக்கட்டு, தைராய்டு சுரப்பியில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், தைராய்டில் ஏற்படுகின்ற வீக்கங்கள், அந்த வீக்கத்தால் ஏற்படுகின்ற அழுத்தங்கள், அந்த அழுத்தங்களால் ஏற்படுகின்ற தொண்டை வலி மற்றும் தொண்டை கட்டு சார்ந்த சிரமங்கள். இது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஆஸ்துமா நோய். இன்றைக்கு ஒரு குளிர்ந்த பானம் ஒண்ணு ரொம்ப ஆசையா இருந்தது, ஒரு 1/2 கிளாஸ் குடிச்சேன், ஏண்டா குடிச்சேன் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு இரவு முழுவதும் மூச்சு விட முடிவதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியவர்களும், இன்றைக்கு தலை குளிச்சேன் சார், ஒரு மரணம், ஒரு கெட்ட நிகழ்ச்சி போயிட்டு வந்தேன், தலை குளிச்சேன், தலை குளிச்ச உடனேயே எனக்கு மிகப்பெரிய அளவுல எனக்கு அந்த தொண்டை கட்டு ஏற்பட்டு விடுகிறது. அது மட்டும் இல்ல, மாத விலக்கு ஏற்படும் போது தலை குளிச்சாலே எனக்கு மிகப்பெரிய அளவுல இந்த தொண்டை கட்டு ஏற்பட்டு விடுகிறதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சிரமத்தோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பெண்களும் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். குழந்தைகள் இன்றைக்கு ஏதோ ஒரு வெளியூர போயிட்டு வரோம், ஒரு ஹோட்டல் போயிட்டு வரோம், ஒரு கோவில் போயிட்டு வரோம், கூட்டம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வரோம், போயிட்டு வந்த உடனே இருமல், உடனே சளி, உடனே காய்ச்சல், உடனே மருத்துவமனைக்கு போறோம், மருந்துகள் கொடுக்குறோம். என்ன செய்தாலுமே அந்த மருந்துகளும் மற்ற விஷயங்களும் நம்ம உடம்ப ஆரோக்கியப்படுத்தாமல் இருக்கிறது. ஒரு முழுமையான ஆரோக்கியத்தோடு என்னோட குழந்தைய நான் பார்க்க முடியல. குறிப்பாக இரவு நேரங்கள்ல ஏற்படுகின்ற இருமல், இருமி ஏற்படுகின்ற வாந்தி, அதோடு வருகின்ற கோழை, அப்பா இரவு நேரங்கள்ல எங்க வீட்டுல சுகமே கிடையாது, நரகம் தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள், உங்க எல்லாருக்கும் நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த தொண்டை கட்டு நீங்க கஷாயம் நம்ம சொல்றது. உலர்ந்த மாதுளை மொட்டு, ஒரு சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம், திராட்சை, தனியா, பனங்கற்கண்டு, இந்த 7 பொருட்கள். இந்த உலர்ந்த மாதுளை மொட்டு, சித்தரத்தை, சுக்கு, அதிமதுரம், உலர்ந்த திராட்சை, தனியா, பனங்கற்கண்டுல இந்த உலர்ந்த மாதுளை மொட்டு மட்டும்தான் நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல இருந்து வாங்க வேண்டியிருக்கும். மற்றது எல்லாமே நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் ஒரு 2 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை ஒரு தீநீராக நீங்க பருக ஆரம்பிக்கும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய உபாதையும் சரி, உணவு குழலில் இருக்கக்கூடிய உபாதையும் சரி, தொண்டையில் இருக்கக்கூடிய உபாதையும் சரி, மிகப்பெரிய அளவில் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி நோய்கள் ஏற்படும் போது அதற்கான தீர்வாக சில நேரங்கள்ல ஸ்டீராய்டு மருந்துகளும், சில நேரங்கள்ல நிரந்தரமாக சாப்பிட வேண்டிய சில மாத்திரைகளும் கொடுக்கப்படும் போது அந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டால் கூட எனக்கு குணம் தெரியவில்லை அப்படிங்கிற வருத்தம் நம்மை பாடாய்படுத்துது இல்லையா? இந்த வருத்தத்தை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற ஒரு சிறந்த ஒரு தீநீர் தான் தொண்டை கட்டு நீங்க தீநீர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருமல்,
வறட்டு இருமல், சளியோடு ஏற்படுகின்ற இருமல், நுரையீரல் தொற்றினால் ஏற்படுகின்ற இருமல், ஆஸ்துமா நோயினால் ஏற்படுகின்ற இருமல், அதீதமாக பேசுவதால் ஏற்படுகின்ற இருமல், அதீதமாக அமிலச்சுரப்பினால் ஏற்படுகின்ற இருமல் முதல் கொண்டு 13 வகையான இருமல் நோய்களை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சிறந்த அருமருந்தாக இந்த தொண்டைக்கட்டு நீங்க இந்த தீநீரை நம்ம சொல்லலாம். இன்றைக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, இன்னைக்கு வயிறுடைய தேவையற்ற அமிலச்சுரப்பினாலோ அல்லது அமிலச்சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வியல் முறையை நாம் வைத்துக் கொண்டிருப்பதாலோ இன்றைக்கு நிறைய நமக்கு ஏற்படக்கூடிய சூழல் பயம், இன்றைக்கு பயமான உணர்ச்சிகள், கவலையான உணர்ச்சிகள், தேவையற்ற எதிர்மறை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் அனைத்துமே நம்மை சிரமப்படுத்தக்கூடிய நோயாக மாறுகின்றதால் ஏற்படுகின்ற நோய் தான் இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ். எல்லாம் நினைக்கிறோம் காரம் சாப்பிட்டா ஆசிட் ரிஃப்ளக்ஸ் வரும் அல்லது புளிப்பான உணவுகள் சாப்பிட்டா வரும் நம்ம பேசுறோமே தவிர நம்ம யாருமே நம்முடைய பய உணர்ச்சிகளை இதோடு தொடர்பு படுத்துவதே கிடையாது. என்னுடைய அனுபவத்துல 40 வயது 45 வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைவதற்கு பெரிய காரணமாக இருப்பது உடல் உணவு முறைகளை தவிர பயமாக இருக்கிறத பார்க்கணும். அப்ப எந்த அளவுக்கு அந்த பய உணர்ச்சியை குறைக்க நம்ம முயற்சி செய்யறோமோ, கவலையை குறைக்க, துக்கத்தை குறைக்க, இரவில் 1 நிமிடம் கூட தூங்க முடியாமல் ஏற்படுகின்ற தூக்கமின்மையை குறைக்க நம்ம முயற்சி செய்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தா இந்த தொண்டைக்கட்டு நீங்க கஷாயம் தான். மாதுளை உலர்ந்த மொட்டு, சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம், உலர்ந்த திராட்சை, தனியா மற்றும் பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு மட்டும் தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைக்க வேண்டாம், கஷாயமாக மாறிய பிறகு சாப்பிடலாம். இதை கஷாயமாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா 1 லிட்டர் தண்ணி எடுங்க, அதுல 10 கிராம் உலர்ந்த மாதுளை மொட்டு, 10 கிராம் சுக்கு, 10 கிராம் சித்தரத்தை, 10 கிராம் அதிமதுரம், 10 கிராம் திராட்சை, 10 கிராம் தனியா நல்லா போட்டு கொதிக்க வைங்க, வேக வைங்க. கொதிக்க வைக்கணும்னு சொல்றதை விட வேக வைக்கணும். ஒரு பாத்திரத்துல தண்ணி நல்லா குபுகுபுன்னு கொதிக்கும் போது இதுல தேவையான இது எல்லாத்தையும் போட்டு நெருப்ப ஸ்லிம்ல வச்சு ஒரு தட்டு போட்டு 20 நிமிடம் நல்லா கொதிக்க வைங்க. வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டை போட்டு கரைத்து அதை ஒரு குப்பியில போட்டு ஒரு பிளாஸ்க்ல போட்டு வச்சிருங்க. இதை காலையில இருந்து ராத்திரி வரலும் நம்ம வீட்டுல யாரெல்லாம் ஆசிட் ரிஃப்ளக்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க, படுத்தா இருமல் வரக்கூடிய அந்த குத்தல் இருமல் வரக்கூடிய நோய், வறட்டு இருமல் வரக்கூடிய நோய், இருமி சிறுநீர் கசிந்து சிரமப்படுகின்ற நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கோமோ, இந்த தண்ணீரை வெந்நீரை காலை முதல் இரவு முறை கொஞ்சம் தொடர்ந்து சாப்பிட்டோம்னாலே அந்த இருமல் சார்ந்த நோய்களும் அதை உருவாக்கக்கூடிய அமிலத்தன்மை சார்ந்த நோய்களும் குறைவதை பார்க்கலாம். ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் ஏன் இன்றைக்கு அதிகமாக பேசக்கூடிய கத்தக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரை பிளாஸ்க்ல போட்டு நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லாமல் குரல் வளம் நன்றாக இருக்கிறத பார்க்க முடியும். ட்ரிப்ளிகேன்ல இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோயில்ல இருந்து ஒரு பெரிய ஒரு பட்டாச்சாரியார் வந்திருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தோட வந்திருந்தார். ஏன்னா அவருடைய குரல் அவ்வளவு அழகா இருக்குமா. அந்த குரல் எவ்வளவு அழகுனா, அவர் வெளியில நின்று பாசுரம் படிக்க ஆரம்பிச்சா சுத்தி இருக்கவங்களெல்லாம் மெய்மறந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆனா ஏதோ காரணத்தால அவருடைய குரல் வலை பாதிக்கப்பட்டு அவரால் பேச முடியாத ஒரு மோசமான நிலைக்கு அவர் போயிட்டார். என்ன செஞ்சாலுமே எனக்கு இந்த நிலை மாறவில்லை அப்படிங்கிற மிகுந்த வருத்தத்தோட அவர் ஒரு முறை வந்திருந்தார். அவர் ஏற்கனவே போய் அந்த குரல் வலைக்கான ஏதோ சிகிச்சைகள், போட்டாக்ஸ் அந்த ஊசி என்னென்னமோ பண்ணிட்டேன், எனக்கு நம்பிக்கையே இல்லை, எங்க வீட்டுக்காரமா சொன்னாங்க, அதனால வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரக்தியா பேசினார். அவருக்கு நான் முதல்ல கொடுத்த சிகிச்சை என்னன்னா கழிவு நீக்க சிகிச்சை. 6 நாளைக்கு நெய் மருந்து கொடுத்தேன். முதல் நாள் 20 மில்லி, அடுத்து 35, அந்த மாதிரி 105 மில்லி வரை அவருக்கு கொடுத்து 7வது நாள் காலையில பேதிக்கு மருந்து கொடுத்து உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் நீக்கி அதன் பிறகு அவருக்கு இந்த தண்ணீரை மட்டும் மருந்தாக சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லி இதை வீட்டிலேயே செய்ய சொல்லி கொடுத்தேன். பெரிய நம்பிக்கை இல்லை, ஆனால் இந்த டீடாக்ஸ் பண்ண பிறகு ஓரளவுக்கு குரல் ஏதோ வரா மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு, நான் இதை ட்ரை பண்றேன் அப்படின்னாரு. நான் 100 நாட்கள் தொடர்ந்து பண்ணணும், 2 மண்டலம் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2 மண்டலம் முடிச்சு வரும்போது மகிழ்ச்சியா வந்திருந்தாரு. குரல் இப்ப கொஞ்சம் வருது, முதல்ல நான் பேசும்போது சத்தமே வராது, எழுதிதான் காட்டுவேன், இப்போ நான் கொஞ்சம் ஒரு 10 வார்த்தை 20 வார்த்தை அப்படின்னு தொடர்ந்து பேசுறேன். தொடர்ந்து மருந்து சிகிச்சையில் இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய செயலிழந்த குரல் வலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைந்து கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம்.
இன்றைக்கு இயற்கை மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் மிகப்பெரிய அளவுல உடலில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை குறைக்கும். ஆனா அதுக்கு தேவையான காலத்தை நம்ம கொடுக்கணும். இவர் இப்ப சிகிச்சையில இருக்கும்போது அவருடைய குரல் இதுவரை பல லட்சங்கள் செலவு செய்தும் குணமாகாத அந்த குரல் வலை பாதிப்பு ஒரு கழிவு நீக்கத்திற்கு பிறகு பொதுவாக இந்த கஷாயங்களை எடுத்துக்கொள்ளும் போது பெரிய அளவுல மாற்றம் அடைவதை நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம வீட்டுல இந்த சிரமங்களோடு இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் உலர்ந்த மாதுளை மொட்டு, சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம், உலர்ந்த திராட்சை, தனியா மற்றும் பனங்கற்கண்டு இதை கொண்டு ஒரு தீநீராக செய்து தினமும் ஒரு நாளைக்கு 5-6 முறை குடித்தாலும் பரவாயில்லை. அல்லது ஒரு கஷாயமாக செய்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு குடித்தாலும் பரவாயில்லை. பெருமாற்றம் ஏற்பட்டு விடுவதை நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். இருமல், குடல் புண்ணால் ஏற்படுகின்ற இருமல் முதல் கொண்டு தொண்டைக்கட்டு முதல் கொண்டு எல்லா விதமான தொண்டை இருமல் நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய இந்த அருமருந்து எல்லாரும் வீட்டிலேயே செய்து இந்த குளிர்காலம் முடிகின்ற வரை சாப்பிட வேண்டிய அருமருந்துனே சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு எல்லார் வீட்லயும் இருமல் இருக்கா, எல்லார் வீட்லயும் சளி இருக்கா, குழந்தைங்கள்லாம் இரும்பிட்டு இருக்கா, பெரியவங்க எல்லாம் காலையில கோவில் போயிட்டு வந்த உடனே இரும்புறோமா? இப்ப இதெல்லாம் குறைக்கணும்னா இந்த கஷாயத்தை கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை சார், எங்களுக்கு சுலபமா ஒரு ரெமெடி சொல்லுங்களேன். மிகப்பெரிய அளவில் நமக்கு இந்த தொண்டைக்கட்டு, அமிலத்தன்மையால் ஏற்படுகின்ற இந்த சிரமங்கள், அதே போல விதவிதமான காச நோயின்னு சொல்லக்கூடிய இருமல் நோய்கள், குறிப்பாக வறட்டு இருமல், இரவு படுத்த உடனேயே ஏற்படுகின்ற வறட்டு இருமல், தூங்க விடாமல் துரத்துகின்ற வறட்டு இருமல், குழந்தைகளுக்கு ஏற்பட்டாலும் சரி பெரியவர்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, அதற்கு நல்ல தீர்வளிக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்து எதுனா ஆயுர் காஃப் சிறப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு தான். மிக மிக விலை மலிவான ஒரு மருந்து. இதை ஒரு 20 மில்லி காலையில, 20 மில்லி மதியம், 20 மில்லி ராத்திரி ஒரு அரை கிளாஸ் வெந்நீர்ல கலந்து சாப்பிடுங்க. இதை தொடர்ந்து நீங்க சாப்பிட குறைந்தது 100 நாட்கள் சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா எவ்வளவு நாட்பட்ட இருமலாக இருந்தாலும், சளியுடன் கூடிய இருமலாக இருந்தாலும், வறட்டு இருமலாக இருந்தாலும், அமிலத்தன்மை சார்ந்த இருமலாக இருந்தாலும், தொற்று சார்ந்த இருமலாக இருந்தாலும், நிறைய தொண்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய புண்கள், அதில் சுரக்கக்கூடிய அமிலங்கள், கழிவுகள் சார்ந்த இருமலாக இருந்தாலும் கூட படிப்படியாக மாற்றமடைவதை பார்க்க முடியும். இந்த ஒரு சிறந்த மருந்து. ஆனா இதை விட சிறந்த மருந்து எது? நீங்க வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த கஷாயம் தான். என்னுடைய வேண்டுகோள், எல்லாரும் இதை வீட்டிலேயே செய்து சாப்பிட முடியுமான்னு பாருங்க. முடியாதவங்க மட்டும் இந்த ஆயுர் காப் சிறப்பை குழந்தைகளாக இருந்தா காலையில 5 மில்லி, மதியம் 5 மில்லி, ராத்திரி 5 மில்லி உணவுக்கு பின்பு கொடுங்க. 10 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு 10 மில்லி காலை மதியம் இரவு உணவுக்கு பின்பு கொடுங்க. 18 வயதுக்கு மேல இருக்கவங்க நம்ம யாரா இருந்தாலும் 20 மில்லி காலை, 20 மில்லி மதியம், 20 மில்லி இரவு உணவுக்கு பின்பு சாப்பிடுங்க. 100 நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். நம்மளுடைய நட்பு வட்டாரங்கள்ல, உறவினர்கள்ல இந்த காச நோயோடு, அமிலத்தன்மை சார்ந்த காச நோயோடு போராடி கொண்டிருக்கவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. அதை விட முக்கியம், 100 நாள் இதை பயன்படுத்திட்டு திருப்ப இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய அனுபவங்கள், எவ்வாறு இந்த காச நோய் குணமானது அப்படிங்கிறத எங்க கூட பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. உங்களுடைய கமெண்ட்டுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.